வெல்கம் டு பிரத்துஷா ஃபுட் மேக்கிங். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சாக்லேட் கஸ்டர்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா க்ரீமியாக செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பவுலில் 1/2 கப்பு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சலிச்சு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சலிச்சிட்டேன். இது கூட 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் 1 கப்பு பால் சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் அந்த கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது கூட ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது 2லேருந்து 3 கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். நான் 2 கப் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம 1 கப் சேர்த்துருக்கோம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சிம்மில் வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் ஃபுல்லாக. இப்போது நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சிம்மிலே இருக்கட்டும். இப்போது 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு நல்லா திக்காக வந்துருச்சு. இதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சாக்லேட் கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். மேக்ஸிமம் 4 ஹவர்ஸ் அது ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும். இப்போ நம்மளோட சாக்லேட் கஸ்டர்ட் ஓவர் நைட்டில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம கொக்கோ பவுடரை லைட்டாக டஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், கம்பல்சரி கிடையாது. ஓவர் நைட்டில் 2 இது காணாமல் போயிடுச்சு. என்னோடய பொண்ணு 2 சாப்பிட்டுட்டாங்க. ஸோ நல்லா டஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒயிட் சாக்லேட் சும்மா டெக்கரேஷனுக்காக வச்சுக்கலாம். நான் மில்கி பாரில் ஒரே கியூப் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட சாக்லேட் கஸ்டர்ட் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்மளோட கஸ்டர்ட் எடுக்கலாம். செம்மையாக நல்லா க்ரீமியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஜெல்லி மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வெரி மச்.